வணக்கம். போன பதிவில் நவகோண சக்கரமும் சப்த மாதர்களோட சூட்சுமங்களும் சொன்னேன். அதில் சில உண்மைகளும் நான் சொன்னேன். இதில் இந்த நவகோண சக்கரங்கள் ஒன்று இருந்தால் போதும், மூவாதி மூவரும் முப்பெரு தேவிகளும் நம்ம வசமாவாங்க. நம்ம நினைக்கக்கூடிய அனைத்து விதமான தெய்வங்கள் நம்ம வசமாகும். ஏன்னா அகஸ்திய பெருமானுக்கு தாய் பராசக்தியை தன் கையால் எழுதின சக்கரமான இந்த நவகோண சக்கரம். இந்த நவகோண சக்கரத்தை வைத்து பில்லி, சூனியம், ஏவல் மற்றும் எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணலாம். இந்த நவகோண சக்கரத்தை முறைப்படி செப்புத்தகட்டில் எழுதி அதுக்கு சாப நிவர்த்தி பண்ணி உயிர் கொடுத்து, இந்த நவகோண சக்கரத்துக்கு ஒரு சூட்சமமான மூலிகை ஒன்று இருக்குது. அதை வச்சு ஆடு மாடு பெருகலை, வெள்ளாமல் இல்லை நாங்கள் நிலம் வச்சுருக்கோம், அந்த நிலத்தில் எந்த விதமான வெள்ளாமை போட்டாலும் செழிக்கலை அப்படின்றால் இது கை கொடுக்கும். அதுபோக குழந்தை இல்லாமல் சில தாய்மார்கள் அவஸ்தைப்படுறாங்க. அவங்களுக்கு இந்த நவகோண சக்கரத்தை கண்டிப்பாக நம்ம செப்பு தகட்டில் எழுதி பஞ்ச பட்சிகள் பார்த்து செய்யணும். கண்டிப்பாக இன்னும் சில மந்திரவாதிகளுக்கு பஞ்ச பட்சிகள் என்றால் என்ன, சரயோகம் என்றால் என்ன, வாசியோகம் என்றால் என்னன்னு தெரியலனாங்க. பஞ்ச பட்சிகள் பார்த்து அரசியல் அரசாக இருக்கும்போது சக்கரத்தை எழுதி நம்ம ஒரு நபருக்கு கொடுத்தால் கண்டிப்பாக நம்ம என்ன நினச்சி கொடுக்குறோமோ அது வேலை செய்யும். ஏமா இதை நான் கைகண்டு அனுபவித்த முறையாகும். இந்த சக்கரத்தை உள்ளே இருக்கக்கூடிய சில சூட்சும எண்களை, எழுத்துக்களை மாற்றி எழுதி நம்ம வேலை செய்தால் வெள்ளி சூனியங்கள் வைக்கலாம் மற்றும் எதிரிகளை அழிக்கக்கூடிய வல்லமை உள்ளது இந்த சக்கரம். இந்த சக்கரத்தில் சில மூல மந்திரங்களும் சூட்சுமமும் மறைக்கப்பட்டிருக்கு. ஏமா இந்த சக்கரங்கள் சில தவறான நபருக்கு கையில் மாட்டிவிட்டால் இந்த சக்கரத்தினால் பல நன்மைகளும் இருக்குது, பல தீமைகளும் இருக்குது. அதனால் இந்த சக்கரத்துக்குரிய மூல மந்திரம் உங்களுக்கு தேவைப்பட்டால் எனக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்லித்தரேன். ஏன்னா இந்த சக்கரத்தை அகஸ்திய பெருமான் 18வது பாக்கிய நூலிலேயே தாய் பராசக்தியே அகஸ்திய பெருமானுக்கு கைப்பட எழுதப்பட்டு உள்ளது என்பதை அகஸ்திய பெருமானை ஓலைச்சுவடியில் கூறியிருக்காரு. அதனால் இந்த சக்கரத்தை வைத்து கண்டிப்பாக பல நன்மைகள் செய்யலாம். இந்த சக்கரம் இல்லாமல் எந்த விதமான மாந்திரிகவாதிகள் எந்த விதமான வேலைகள் செய்தாலும் அந்த வேலை நடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சக்கரம் அப்படியேப்பட்ட சக்கரம். இந்த நவகோண சக்கரத்தை உபயோகப்படுத்தின நபர்கள் யாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் இவங்க 18 சித்தர்களும் இந்த நவகோண சக்கரத்தை உபயோகப்படுத்துவது என்பதை சாத்தியபூர்வமாக உபயோகிக்க முடியும். ஏன்னா இந்த சக்கரம் அப்படியேப்பட்ட சக்கரம் ஆகும். இந்த சக்கரத்தில் இருக்க பல சூட்சுமான விஷயங்களை நான் மறைச்சிட்டேன். தேவைப்படுற நபர் எனக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.